ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அனதர் வீடியோ. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து சிக்கன் வச்சு பண்ணுற ஒரு டிஷ்ஷு. இதோட பேர் வந்து த்ரெட் சிக்கன் சொல்லுவாங்க. இது வந்து குழந்தைங்களாம் ரொம்பவே பிடிக்கும். இது செய்கிறது ரொம்பவே சிம்பிள் தான். இது வாங்க எப்படி செய்யுதுன்னு போய் வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிக்கன் செய்கிறதுக்கு முதல்ல நான் வந்து ஒரு 1/2 kg பிரெஸ்ட் பீஸ் எடுத்திருக்கேன். இது வந்து போன்லெஸ்ஸு. இது கிட்டத்தட்ட ஒரு 1/2 kg கிட்ட இருந்தது. இதை வந்து நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு சின்ன சின்ன நீட்டு ஸ்லைஸாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்படி நான் ஆல்ரெடி கட் பண்ணியிருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி வந்து அதை நீல வாக்கில் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப தடியாக இல்லாமல் ஓரளவுக்கு மெலிசாக கட் பண்ணிக்கோ. ரொம்பவும் மெலிசாக இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் ரொம்ப தடிசாக கட் பண்ணிட்டோன்னா அது வந்து சிக்கன் வந்து வேகிறதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் வந்து ஓரளவுக்கு மீடியமாக இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. இது வந்து போன்லெஸ்ஸில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். நம்ம ஈஸியாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கு கொடுக்கவும். அதனால் இந்த மாதிரி போன்லெஸ் பீஸாகவே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு பவுலுக்கு ஷிஃப்ட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நான் ஒரே ஒரு எக் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஒரு 1/2 kg சிக்கன் இருக்கும் இது. ஸோ அதில் வந்து ஒரே ஒரு எக் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த எக்கு கூடவே நான் வந்து கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து டர்மரிக் பவுடர், மஞ்சத்தூள் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர், அதாவது சிகப்பு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் இது. அதை ஒரு 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அது பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அதனால் நான் இதில் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக நான் கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். கரம் மசாலா வந்து ஆப்ஷனல் தான். ஏன்னா நான் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து இந்த சிக்கன்றதுனால கொஞ்சம் அந்த டேஸ்ட் வந்து கரம் மசாலா ஃபீலில் வேணுன்றதுக்காக நான் கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே நான் வந்து கொஞ்சம் சால்ட்டும் ப்ளஸ் அது கூடவே 2 டீஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எதுக்குன்னா, கொஞ்சம் அந்த சிக்கனுக்கு வந்து ஒரு பைண்டிங்காக நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சோயா சாஸ் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே கடைசியாக கொஞ்சம் நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ஈவனாக அந்த மசாலா எல்லாமே அந்த சிக்கனில் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு 1/2 அன் ஹவர்லேருந்து ஒரு 1 ஹவர் நம்ம ஊற வைக்கணும். ஸோ அது அப்போ தான் அந்த மசாலா வந்து நல்லா சிக்கனில் வந்து நல்லா இறங்கும். ஸோ அதுக்காக நான் ஒரு 1/2 அன் ஹவர் வந்து இதை வந்து நல்லா மூடி நான் வந்து இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நீங்கள் வெளியிலையும் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இதை வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தேன். கரெக்டாக இது வந்து ஒரு 45 மினிட்ஸ் 1 ஹவர் ஆச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து என்ன பண்ணேன்னா, இதை வந்து ஃப்ரை பண்ணுறதுக்காக எடுத்துருக்கேன். இப்போ நான் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு பேனில் வந்து நான் ஆயில் எடுத்து வச்சுக்கிறேன். ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் வந்து உங்களுக்கு எவ்வளோ ஆயில் தேவையோ பொரிக்கிறதுக்கு அந்தளவுக்கு ஆயில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து நான் வந்து அந்த சிக்கன் வந்து நல்லா உள்ளே முங்குற அளவுக்கு நான் ஆயில் எடுத்துருக்கேன். நான் வந்து கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கடலெண்ணெயில் பொரிக்கும் போது நல்லாவே ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. உங்களுக்கு என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, இது நல்லா அது வந்து நல்லா ஊறி இருந்தது. நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இதை இப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ மெயினாக நம்மளுக்கு வந்து என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது எல்லாமே நம்ம வந்து ரோல் பண்ணுறதுக்கு அந்த த்ரெட்டு மாதிரி ஒரு ஷீட் வேணும். அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு சமோசா ஷீட் நான் வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் சூப்பர் மார்க்கெட்லேயே கிடைக்கும். அது மாதிரி ஷீட் கிடைக்கும், சமோசா ஷீட்டு, ரெடிமேடு சமோசா ஷீட் கிடைக்கும். அதுதான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அப்படி உங்களுக்கு இந்த ஷீட் கிடைக்கலன்னா, நம்ம நார்மல் சமோசா செய்வோம் இல்லையா, மைதா மாவு இல்லை கோதுமை மாவு ஏதோ ஒன்று நம்ம மிக்ஸ் பண்ணி அதில் வந்து நம்ம வந்து ஒரு ஷீட் மாதிரி நம்ம ரெடி பண்ணி அதை கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு இது கிடச்சிதுன்னு சொல்லி நான் இதிலே எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வந்து ரோல் பண்ணி அதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணால் தான் நம்மளுக்கு நீட்டு அது நூல் மாதிரி நம்ம த்ரெட் மாதிரி வரும் அது. ஸோ அப்போ நம்ம அந்த சிக்கனில் வந்து நம்ம அதை ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நீட்டாக கட் பண்ணால் நமக்கு ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. அதுவும் நல்லா நீட்டாக நமக்கு அந்த த்ரெட் மாதிரி வரும். நான் இப்போதைக்கு இதில் வந்து ஒரு 10 ஷீட் நான் எடுத்திருக்கேன். தேவைன்னா திரும்ப நான் கட் பண்ணி எடுத்துக்கலாம்னு சொல்லி இப்போதைக்கு நான் 10 ஷீட் மட்டும் நான் கட் பண்ணி அது எல்லாமே தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நல்லா ஒரு நூடுல்ஸ் மாதிரி வந்தது நீட்டாக.
நீங்கள் சேம் இதே வந்து நம்ம நூடுல்ஸ்லேயும் ட்ரை பண்ணலாம். நூடுல்ஸ் நம்ம நார்மல் நூடுல்ஸ் கிடைக்கும் இல்லையா, அந்த நூடுல்ஸை வந்து வெறும் ஹாட் வாட்டரில் நம்ம அதை வந்து நல்லா கொஞ்சம் பாயில் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா நம்ம ஆற வச்சு எடுத்தோம்னா இதே மாதிரி சேம் நூடுல்ஸ் மாதிரியே இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் ஆனால் எனக்கு இந்த சமோசா ஷீட்டில் செய்யும் போது அதோட டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருந்தது. நம்ம நார்மல் சமோசா சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும் இல்லையா, அந்த சமோசா ஷீட்டில் செய்யும் போது அதோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லாமே வந்து ஈவனாக வந்து அந்த சிக்கன் க்ளோஸ் ஆகிற அளவுக்கு நம்ம இதை வந்து நம்ம சுற்றிக்கலாம். இதே மாதிரி நான் வந்து ஃபுல்லாக அந்த சிக்கன் உள்ளே இருக்கிற சிக்கன் எல்லாமே க்ளோஸ் ஆகிற அளவுக்கு நான் இதை வந்து ஃபுல்லாக அந்த ரோல் வச்சு நான் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதே மாதிரி நான் இருக்கிற எல்லா சிக்கனையுமே நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து அந்த சிக்கன் வெளியில் தெரியாத அளவுக்கு நம்ம ஆல்ரெடி இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு மிக்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் வந்து நம்ம அந்த ஒட்டுற அந்த ஷீட் வந்து நல்லாவே அதில் ஒட்டிக்கிச்சு. அது வந்து வெளியிலலாம் வரல. கொஞ்சம் நல்லா அமுக்கி நீங்கள் ஒட்டி வச்சிங்கன்னா அது நல்லாவே அதில் ஒட்டிக்கும். ஸோ நம்ம அது வெளியில் நம்ம பொரிக்கும் போது வெளியிலையும் வராது. சேம் இதில் நீங்கள் இதுலேயும் வந்து நீங்கள் அந்த நூடுல்ஸ் சொன்னோம் இல்லையா, அதுலேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்கேஸ் இந்த ஷீட் கிடைக்காதவங்கன்னவங்க அந்த நூடுல்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா நம்ம நார்மல் மைதா மாவு வந்து நம்ம வந்து சப்பாத்திக்கு மாவு மாதிரி பிசைஞ்சிட்டு அதை வந்து ஷீட் மாதிரி நம்ம நீட்டிட்டாக இந்த மாதிரி கட் பண்ணிட்டு கூட நம்ம செய்யலாம். இது வந்து ரொம்பவும் காரம் இருக்காது, நம்ம நார்மலாக தான் இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னா, உள்ளே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு KFC சிக்கன் ஸ்டைலில் இருந்தது சாப்பிடும் போது. வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருந்தது, உள்ளே நல்லா சிக்கன் நல்லா சாஃப்டாக இருந்தது. இப்போ நான் இதை வந்து ஆயில் வந்து மெயினாக வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்சுருந்தீங்கன்னா மேலே இருக்கிற அந்த ஷீட் வந்து சீக்கிரம் வந்து ஒரு மாதிரி கலர் மாறிடும். உள்ளே இருக்கிற சிக்கன் வந்து அவ்வளோவா பாயில் ஆகாது. அதனால் மீடியமாக வச்சுக்கோங்க. ஆயில் மீடியமாக வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த சிக்கன் போட்டிங்கன்னா இது வந்து ஒரு பாயில் ஆகிறதுக்கு ஆல்மோஸ்ட் 8 to 10 மினிட்ஸ் ஆகும். அதுக்குள்ளே வந்து உள்ளே இருக்கிற சிக்கனும் வந்து நல்லா சாஃப்டாக பாயில் ஆகிடும். மேலே இருக்கிற அந்த சமோசா அந்த ஷீட்டும் வந்து நல்லா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா ப்ரௌன் கலரில் வந்திருக்கும். சேம் இதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 பக்கமும் நம்ம வந்து திருப்பி நம்ம வந்து மாற்றி நீங்கள் பாயில் பண்ணி எடுத்திங்கன்னா சிக்கன் நல்லாவே சாஃப்டாக வெந்துடும். கரெக்டாக எனக்கு வந்து இது பாயில் ஆகிறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் ஆச்சு. அதனால் அது நான் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது பண்ணேன். இது ரெடி ஆனதுக்கப்புறம் கூட மீதி இருந்தது எல்லாமே நான் வந்து போட்டு எடுத்தேன். சேம் இதே மெத்தட்லேயே வந்து மற்றது எல்லாமே தான் நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அந்த கலர் வந்துடுச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் இருந்தது. சூப்பராக இருக்கும். மேலே இருக்கிற அந்த சமோசா ஷீட்டு வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளே இருக்கிற அந்த சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருந்தது. டேஸ்ட்டும் உள்ளே அந்த சிக்கனில் வந்து நம்ம ஊற வச்சுருந்த அந்த மசாலாவும் டேஸ்ட்டு நல்லாவே இருந்தது. இது என் பொண்ணுக்கு ரொம்பவே பிடிச்சிது. அவளுக்கு காரமே இல்லாமல் சூப்பராக இருந்ததுன்னு சொன்னாள். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், மீதி இருக்கிறது எல்லாமே நான் இதே மாதிரி வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தேன். ரொம்பவே சிம்பிள், எனக்கு ஈஸியாக இருந்தது செய்கிறதுக்கு. பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருந்தது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.